உங்க வீட்டுக்கு நீங்க வாஷிங் மிஷின் வாங்க போறீங்களா? அப்ப நான் சொல்ல போற இந்த விஷயத்தை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ நான் சொல்ல போற இந்த ஃபேக்டர் உங்க வீட்டுக்கு வாங்க போற வாஷிங் மிஷினோட லைஃபை இன்க்ரீஸ் பண்ண ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அது என்னதுன்னா, வாஷிங் மிஷின்ல இருக்கிற டப், அதாவது நம்ம துணி துவைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்க வாஷிங் மிஷினோட டப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 3 டைப்ஸ் ஆஃப் மெட்டீரியல்ஸ் செய்வாங்க. ஒன்னு பிளாஸ்டிக் டப், ரெண்டாவது எனாமல் டப், மூணாவது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டப்ஸ். எனாமல் டப்ஸை விட பிளாஸ்டிக் டப்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் அதிகமாக இருக்கும். ஏன்னா எனாமல் டப்ஸ் சீக்கிரமாகவே ரஸ்ட் ஆக சான்சஸ் இருக்கு. அதனால நீங்க வந்து வாஷிங் மிஷின் வாங்குறதா இருந்தீங்கன்னா பிளாஸ்டிக் டப்ஸ் சஜஸ்ட் பண்ணலாம். ஆனால் என்னோட சஜஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டப்ஸ் இருக்க வாஷிங் மிஷின் சூஸ் பண்றது தான். ஏன்னா பிளாஸ்டிக் டப்ஸை விட ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டப்ஸ் ரொம்ப நாள் நிலைக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டப் ஹை ஸ்பீட்ஸை வித்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு பவர் இருக்கும். வாஷிங் மிஷின் பற்றி இன்னும் டீட்டெயிலான வீடியோனா நம்ம சத்யா உலகம் சேனல்ல வாஷிங் மிஷினை பற்றி A to Z பையிங் கைட் வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். நீங்க வாஷிங் மிஷின் வாங்க போறீங்கன்னா அதை ஒரு வாட்டி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் இதுதான் என்னோட சத்யா ஷார்ட் இன்ஃபோ. இந்த மாதிரி வேல்யூபிள் இன்ஃபர்மேஷன்ஸ்க்கு சத்யா உலகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.